காம்பு கரும்பு தண்ணி போல எல்லா போறவங்களாம் வந்துதாங்கிறாங்க. இங்கே போயிட்டு வரலாம். நல்லா இருக்குது. டோக்கன் வாங்கலாம். சரி வாங்கிக்கலாம். டோக்கன் வாங்கணுமா? எவ்வளோண்ணா? சரி ₹50 எடுத்து ஆமா தண்ணி பார்த்து ஃபுல்லா அப்படியே இது காட்டு காட்டு போய் ஹெல்மெட் அப்போ நீ முன்னாடி போ. ஏதாவது பாரு என்ன பாரு குணசேகரா கலக்கறா ஹெல்மெட் எல்லாம் போட்டேன். கலக்கறா ஹெல்மெட் எல்லாம் போட்டேன். நான் ஒன்றும் தெரியல, மூஞ்சே தெரியல. செம்மையா இருக்கிறா வாட்டர் ஃபால் பாரு எப்படி வருது தண்ணி பாரு. மேலே போய் பார்ப்போம் இரு, மேலே விடுறாங்களா என்னன்னு தெரியல இரு, மேலே விடுவாங்களா என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம். எங்க இப்படிக்கிற போலாம் பாப்போம் எப்படி போறதுன்னு. அது வந்து கோவிலுக்கு போறது. குரங்கு குரங்கு மங்கி மங்கி பார்த்து பார்த்து முன்னாடி. ஏன்னா ஹெல்மெட் அப்படி போட்டு இருக்குது. இதா மூட்டை பூச்சி மாதிரிக்கிறா, எடுத்துடுறா. பிடிக்குன்னு போயிட்டு போறா போனை குரங்க. மங்கி மங்கிஸ் பான் கிங்கிஸ் பான் பாயஸ் பான். அது நம்மளே அடிச்சு போடுச்சுன்னா போதும். தான் பாரு தண்ணி பாரு எவ்வளோ தண்ணி போதா. தண்ணி குறவு தான், தண்ணி கம்மியாக தான் போகுது. ஜலகம்பாரில் வந்து தண்ணி இப்போ ரொம்ப குறவாயிடுச்சு. ஏன்னா மழை நின்று போச்சுல்ல, அதனால கம்மியாகி போச்சு. அங்கே போகுது ஃபுல்லாக. தண்ணி வராத போது இந்த இடத்துல என்ன செய்வாங்க தெரியுமா? தண்ணி வராத போது இது அங்கே பாரு காட்டுறேன் பாரு எவ்வளோ தண்ணி இங்கே மேலெல்லாம் வந்து வருது. சில்லுன்னு இருக்கும், அப்படியே ஐஸ் மாதிரி இருக்கும். ஐஸ் மாதிரி இருக்கும். அங்கே பாரு எப்படி வருதா தண்ணி. சரியான சில்லு நிற்குதுன்றியா? மேலே போகலாம் வாடா குணா, மேலே போகலாங்களா? தண்ணி இந்த ஆற்றுல எல்லாம் மேலே வராத போது அவ்வளோ சாமானியமாக வராது. அப்போ தண்ணி வராத போது என்ன செய்வாங்கன்னா மோட்டர் போட்டு இந்த பைப் வழியாக வந்து தண்ணி குதிக்கும், அங்கே போய் தண்ணி ஊற்றிக்கிற மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்கும் அந்த டைமுக்குறா.
சப்போஸ் தண்ணி வரலன்னா அது மாதிரி செய்யறாங்க. ஓகே, இப்போல்லாம் டோக்கன் வாங்கிட்டு போக வேண்டியதாகி போச்சு. முன்னெல்லாம் ஃப்ரீயாக இருந்தது, இப்போ 10 rupees டோக்கன் கொடுக்கணும். என்ன அது படிடா, ஒருவருக்கு 10 ரூபாயா? வா வா வா. தெரியவே இல்லை, நீயே ஜோல் போடு, உன் ஜோல் போட்டுக்கா. படி குணா. என்னது என்னது என்ன தடை? நீர்வீழ்ச்சிக்கு மேல் செல்ல தடை. அப்படின்னா மேல போய் குளிக்கிறதுக்கு தடை செய்யப்பட்ட உள்ளது, அது சொல்லு. இது என்னது? படி டக்கு டக்குன்னு பாப்போம். Waterfalls, how many? Hey, Guna! Hey! போய் குளிப்பா. போடா, அப்படி போடா, அங்க போய் குளிரா. போடா, அங்க போய் குளிரா. செம்மையா இருக்கு. இங்க போ. இங்க போல. நீ வீடியோ எடுவா, நான் குளிக்கிறேன். நீ என்னன்னு வா. நீதான் இது. உடம்பு சேவத்து வருவேன். மாமா சேவத்து கலந்துச்சு. மாமா டவுச்சு கலந்துச்சு. நீ போ. அதை வழுக்கு நல்லா ஃபுல்லா பார்த்து கட்டிக்குது. நல்லா பாச கட்டி இருக்கு. டேஞ்சரஸ். சரி போ, பொறுமையா போ. பாச கட்டி இருக்கு, வழுக்கம். பொறுமையா போ.
ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கு, பார்த்துக்கா. ஓகே ஓகே ஓகே, காம் காம். போதும் போதும், வா வா, போதும் வாடா. வந்துடியா இன்னைக்கு மாத்திடுறது எல்லாம். போலாமா? ஓகே, கோ. என்ன போயிட்டு வந்தேன் ஆஞ்சல் என்னடா. ஏறி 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 ஏறாக்குமா ஏறாக்குமா. காசு கொடுத்து உங்களோட கல்வெட்டி மங்கி இருக்கா? ₹101 கல்வெட்டி வெட்டி இருக்காங்களா? பரவாயில்ல. அந்த காலத்துல அது பெரிய துட்டு தான். இது வந்து அன்னதானம் போடுற இடம் நினைக்கிறேன். ஃப்ரீ சாப்பாடு. போகலாம், போய் சாப்பிடுவோமா? ஃப்ரீ சாப்பாடுன்னு நினைக்கிறேன். இது போவோம் இது ஃபஸ்ட்டு சாமி கோயிலை பார்த்துட்டு. எங்க மங்கி கீழே
சீக்கிரம் போ. ஏய் இப்ப தெரிது பாடுறா வாட்டர் ஃபால் இது. குணா சூப்பரா தெரியுதுடா, செம்மையா தெரியுது. இப்பதான் கிளீனா தெரியுது தண்ணி வாட்டர் ஃபால் எப்படி அடிக்குதுன்ட்டு. அப்படியே இப்படி சுத்தணும்னா நம்ம லிங்கம் சிவலிங்கம். போ கூப்பிடுறாங்க பாரு. என்ன அது? இல்ல இல்ல அன்னதானம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இல்ல 1 மணி எல்லாம் ஆகல. அப்பா திட்டுறாரான்ட்டு. முடிஞ்சது. போய் பாரு குரங்கு மங்கி. இருக்கு ரியாக்ஷன் காட்டுது. குடிஞ்சிருப்பது வந்துட்டு எதானா நம்மளோட இது போச்சுடா. ஹாப்பி. என்ன இன்னைக்கு ரொம்ப குறைவா இருக்கு, கூட்டமே இல்லை. அதுல இருந்து எல்லாம் குறவாய் போச்சு கூட்டம்.